ஹாய் வணக்கம் சிவாசுதாமு சேனலில் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பருப்பு குழிப்பணியாரம் எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். மோஸ்ட்டாக குழிப்பணியாரம் செய்யும் போது நம்ம மாவை புளிக்க வச்சு தான் செய்வோம். ஆனால் இந்த குழிப்பணியாரத்தில் மாவு புளிக்க வைக்கணும் அவசியம் கிடையாது. இன்ஸ்டண்ட்டாகவே டேஸ்ட்டாக சாஃப்டான குழிப்பணியாரம் செய்யலாம். வாங்க எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். பணியாரம் பண்ணுறதுக்காக அரிசியும் பருப்பையும் எடுத்து ஊற வச்சிடலாம். நாங்கள் ஒரு கப்பு புழுங்கல் அரிசி எடுத்துக்கிட்டோம். அரிசி நல்லா கழுவிட்டு ஊற வச்சிடுங்க. 1/4 கப்பு பருப்பு எடுத்துட்டோம். 1/4 கப்பு துவரம் பருப்பும் 1/4 கப்பு பாசி பருப்பும் எடுத்து ஊற வச்சுருக்கோம். இது ஒரு 2 ஹவர்ஸ் ஊறட்டும். ஊறினதுக்கு அப்புறம் மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். 2 ஹவர்ஸ் ஆனதுக்கு அப்புறம் பருப்பையும் அரிசியும் அரைச்சி எடுத்துக்கிட்டோம். அதோட தேவையான அளவு உப்பும் ஏலக்காவும் நாங்கள் சேர்த்து அரைச்சிக்கிட்டோம். ரொம்ப தண்ணி ஊற்றி அரைச்சிடாதீங்க, கொஞ்சமாகவே தண்ணி ஊற்றி அரைங்க. அப்புறம் நம்மளுக்கு ஊற்றும் போது கஷ்டமாக இருக்கும். ரொம்ப நேவாக இருக்கணும் அவசியம் இல்லை, நொரனே அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதோட நுணுக்கி வச்ச வெல்லத்தை சேர்த்துடலாம். சேர்த்து வெல்லம் கரையிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நாங்கள் வெல்லத்தை டைரெக்டாகவே ஆட் பண்ணிட்டோம். நீங்கள் வெள்ளை பாகுவாக சேர்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா அரிசியும் பருப்பையும் மிக்சியில் போட்டு அரைக்கும் போதே தண்ணிக்கு பதிலாக அந்த வெள்ளை பாகு சேர்த்து அரைச்சிக்கோங்க. தனியாக நீங்கள் சேர்த்திங்க அப்படின்னா ரொம்ப தண்ணி ஆகிடும். மாவு இந்த பதத்துக்கு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம திருவி வச்சுருக்க தேங்காவை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பருப்பு குழிப்பணியாரம் செய்கிறதுக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். பணியாரம் செய்கிறதுக்கு பணியார சட்டியில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவு ஒவ்வொரு குழிலையும் ஊற்றிடலாம். நார்மலாகவே குழிப்பணியாரம் செய்கிறதுக்காக மாவு அரைச்சதுக்கு அப்புறம் மாவு புளிக்க வைக்கிறதுக்காக நம்ம வெயிட் பண்ணுவோம். ஒரு 7 ஹவர்ஸ் ஆகுது. ஆனால் இந்த பருப்பு குழிப்பணியாரத்தில் நம்ம மாவு புளிக்க வைக்கணும் அப்படிங்கிற ஒரு அவசியம் கிடையாது. நம்ம இன்ஸ்டண்ட்டாகவே ஸ்வீட்டாக சாஃப்டாக குழிப்பணியாரம் ரெடி பண்ணிடலாம். இப்போ எல்லா குழியிலையும் மாவு ஊற்றியாச்சு. இது கொஞ்ச நேரம் வேகட்டும். வெந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அது சைடில் செவந்து வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம திருப்பி போட்டுடலாம். இது பாருங்கள், சைட்லேயே நல்லா வெந்து வந்துருச்சு. அப்படி இருக்கும்போது நம்ம திருப்பி போட்டுடலாம். இங்கே பாருங்கள், உங்களுக்கே தெரியும் நல்லா செவந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் இருக்கும் போது நம்ம பணியாரத்தை திருப்பி போட்டுடலாம். இப்போ எல்லா பணியாரத்தையும் நம்ம திருப்பி போட்டாச்சு. இது கொஞ்ச நேரம் வெந்ததுக்கு அப்புறம் நம்ம பணியாரத்தை எடுத்துடலாம். இப்போ இது கொஞ்ச நேரம் நல்லா வேகட்டும். நாங்கள் அந்த பணியாரம் திருப்புறதுக்காக அந்த ஸ்டிக் மாதிரி இருக்கும்ல, அதை நாங்கள் உடச்சிட்டோம். அதனால் ஃபோக் கரண்டி வச்சு தான் நாங்கள் யூஸ் பண்ணி திருப்பிக்கிட்டோம். இப்போ நல்லா வெந்துருச்சு. நம்ம இந்த ஸ்டேஜ் இருக்கும்போது நம்ம பணியாரத்தை எடுத்துடலாம். நாங்கள் கரண்டியை வச்சு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணோம். ஆனால் குழியை விட கரண்டி கொஞ்சம் பெருசாக இருந்தனால எடுக்க வரல. ஸோ அதனால் ஃபோக் கரண்டியை வச்சே நாங்கள் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம்.
பனியாரம் எடுத்ததுக்கு அப்புறம் மறுபடியும் வந்து பனியாரம் ஊற்ற ஆரம்பிச்சிட்டோம். இப்போ அதே போல் வந்து திருப்பி விட்டுட்டு பனியாரத்தை எடுத்துடலாம். டேஸ்டான சாஃப்டான பருப்பு குழி பனியாரம் ரெடி ஆயிடுச்சு. இதே போல் உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் சிவாஸ் தாமு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.